எடுங்க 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 எடுத்து ரீல் பண்ணுங்கள் ராடை கொஞ்சம் கிட்ட கையில் பிடிங்க. ஓகே, ரீல் பண்ணுங்கள். நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் டேனியல் ப்ரோ வந்து சர்ஃபில் ஃபிஷிங் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து இப்போ கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து 2 பிக் ஃபிஷ் ராட் வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்க பைட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொலக்குட்டி மீன் தான். அதுவும் நல்ல ரிசல்ட்டான மீன். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் போடலாம், அந்த மாதிரியான சைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா, நீங்கள் காசு பண்ணுங்க. ட்ராக் வந்து ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. இந்த சைடு ஃபுல் டைட். ஓகே, சூப்பர். ட்ராக் செட் பண்ணிக்க. ஓகே, கைஸ், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 ராடில் வந்து பைக் போட்டு வச்சுருக்கோம். நமக்கு பைக் கிடைக்குதான்னு பார்க்கலாம். எடுங்க எடுத்து ரீல் பண்ணுங்கள். ராடை கொஞ்சம் கிட்ட கையில் பிடிங்க. ஓகே, ரீல் பண்ணுங்கள். இருங்க, ட்ராக் கொஞ்சம் வச்சுக்கலாம். ஓகே, ஸ்டிங்ரைன்னு நினைக்கிறேன். இருங்க, இன்னும் கொஞ்சம் ட்ராக் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிடுறீங்களா? சின்ன ஸ்டிங்ரை தான். ஸ்லோ. நான் போய் எடுத்துகிட்டு வரேன். இது ஸ்டிங்ரை தான். இது ஆனால் கொஞ்சம் சைஸ் டிஃப்ரெண்ட். அதில் அந்த பெயில் லேம்ப் ஓப்பன் பண்ணுங்க. இந்த முள் இல்லையே, சின்னது இல்லை ப்ரோ, சின்ன முள் இல்லை இதில். ஃபுல்லாக முழுங்கிருச்சு. சரி, நம்ம அப்படியே பொறுமையாக இருப்போம். வாங்க, ராடை எடுத்துன்னு வந்து அதில் வைங்க. நல்லா முழுங்கிருச்சு இல்லை. ஹாய் ப்ரோ, என் கூட இன்றைக்கி ஃபிஷிங் வந்திருந்தீங்க. எப்படி இருந்தது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்? Really great experience, worth it.
fishing journey na kandipa fishing journey na worth the effort. Lot of techniques he taught me. It's a great experience, like highly recommended for everyone. கைஸ் பார்த்தீங்கன்னா டேனியல் அபிதாபிலேருந்து நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க இந்தியா வந்தோடனே நம்ம கூட ஃபிஷிங் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்திருந்தாங்க, 2 பேரும் சேர்ந்து ஃபிஷிங் பண்ணோம். எங்களுக்கு சொல்கிற அளவுக்கு பெரிய மீன் கிடைக்கல, இருந்தாலுமே ஒரு சின்ன ஸ்ட்ரிங் ரை கிடச்சிது. ரொம்ப ஹாப்பி. ஓகே கைஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.